So next question, example number 2.9. Calculate the equivalent resistance in the following circuit. ஸோ கொடுத்துருக்க சர்க்கியூட்டில் என்ன கண்டுபிடிக்கணும், ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கணும். ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, இங்கே வந்து என்ன போன கொஷனில் வந்து நமக்கு தொடர் இணைப்பில் இருந்துச்சு, ஆனால் இங்கே இப்போ பேரலல் கனெக்ஷனில் இருக்குது. ஸோ பேரலல் கனெக்ஷனில் இருக்கும்போது எப்படி வந்து ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஃபார்ம்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அண்ட் ஆல்சோ ஃபைண்ட் த வேல்யூஸ் ஆஃப் கரண்ட்டு I1 அண்ட் I2. கரண்ட் I1 I2வை தனித்தனியாக கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்புறம் மொத்தமாக வேல்யூஸ் ஆஃப் கரண்ட் ஐயும் கண்டுபிடிக்கணும். ஸோ இதை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் இன் பேரலல் கனெக்ஷனில் இருக்கும்போது 1/RP is equal to 1/R1 plus 1/R2 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இங்கே 1/R1ஓட வேல்யூ எவ்வளோனா இங்கே 4 ohms கொடுத்துருக்குறாங்க. 4 ohms ப்ளஸ் R2ஓட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா இங்கே 6 ohms கொடுத்துருக்குறாங்க. 1/6 ohms கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம எல்சிஎம்னா எடுத்து போடும்போது கீழே வந்து நம்ம காமனாக 12ன்ற வேல்யூ வரும். இது 12 மாற்றினோம்னா மேலே 4 × 3 ப்ளஸ் இதை 12 மாற்றினோம்னா 6 × 2. ஸோ நமக்கு 5/12 அப்படின்ற வேல்யூ கிடைக்கும். ஸோ 5/12ன்ற வேல்யூ கிடைக்கும். ஸோ இது 1/RP. எனக்கு RP வேணும் அப்படின்னா என்ன கிடைக்கும், 12/5 அப்படியே வந்து தலைகீழ மாற்றிக்கலாம். 12/5 ohms RP கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு I1ஓட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு I1 எவ்வளோ கரண்ட்டு R1 வழியாக போகுது. அப்போ I is equal to V/R1. ஸோ Vயோட வேல்யூ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 24 volt. 24 R1ஓட வேல்யூ என்னதுன்னா 4 ohms. ஸோ R1 கொடுத்துருக்க வேல்யூ 4 ohms டயக்ராமில் இருக்குது. ஸோ இதை நம்ம டிவைட் பண்ணும்போது I1 வந்து 6 amperes நமக்கு கிடைக்குது. ஸோ I2 equal to V/R2 equal to 24/6 equal to 4 amperes நமக்கு I1 + I2 கிடைக்குது. இப்போ மொத்தமாக எவ்வளோ கரண்ட்டு தான் சர்க்கியூட்டில் பாயுது அப்படின்னா I is equal to I1 + I2. மொத்த கரண்ட் எவ்வளோ, ரெண்டுத்தையும் கூட்டணும். 6 + 4 equal to 10 ampere கரண்ட் வந்து சர்க்கியூட்டில் ஃபுல்லாக போகுது. தட்ஸ் இட்.